தென் மாவட்டங்களில் இன்றும் கனமழை நீடிக்கும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வரும் 8ஆம் தேதி வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் நேற்று 3 மணி நேரத்திற்கும் மேலாக மழை கொட்டி தீர்த்தது. இதன் காரணமாக அப்பையர் குளத்தில் உடைப்பு ஏற்பட்டு வெள்ளம் வீடுகளுக்குள் புகுந்ததால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகினர். இதையடுத்து அவர்கள் படகு மூலம் பத்திரமாக மீட்கப்பட்டு நிவாரண முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தாழ்வான இடங்களில் தண்ணீர் வடியாமல் தேங்கி நிற்பதால் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. இதேபோல் திருச்சி புங்கனூர் அருகே ஆரியாற்றின் கரை உடைந்ததால் வீடுகளை தண்ணீர் சூழ்ந்துள்ளது. இதனால் மக்கள் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். தேசிய நெடுஞ்சாலையில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவதால் போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தில் விட்டு விட்டு மழை பெய்து வருகிறது. கொடைக்கானல் பகுதியில் ஒரு சில இடங்களில் நிலச்சரிவு ஏற்படும் ஆபத்தும் ஏற்பட்டுள்ளது. தேனி மாவட்டத்தில் மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி சுற்றுவட்டாரத்தில் சூறைக்காற்றுடன் பெய்த மழை காரணமாக நெற்பயிர்கள் சாய்ந்து பெரும் சேதம் ஏற்பட்டுள்ளது. முண்டுவேலம்பட்டி, ஓடைப்பட்டி, கொடிக்குளம், கோவிலங்குளம் பகுதியில் பயிர்கள் மழைநீரில் மூழ்கி கிடக்கிறது. அரசாங்கம் சேத விவரங்களை கணக்கிட்டு நிவாரணம் வழங்க வேண்டுமென விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அருகே புள்ளூர் தடுப்பணையில் குளிக்க சென்ற வாலிபர் மாயமான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வாலிபரை தேடும் பணியில் தீயணைப்புத் துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர். சகாபுதீன் தனது நண்பர்களுடன் குளிக்க சென்றபோது வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டுள்ளார். இதனிடையே தென் மாவட்டங்களில் இன்றும் மழை நீடிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. வங்கக்கடலில் வரும் 8ஆம் தேதி புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவித்துள்ளது.